ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்னோடய கிச்சன் செட் தான் பார்க்க போகிறோம். மினியேச்சர் கிச்சன் செட் தான். இப்போ வந்து அதில் இப்போ வந்து நாங்கள் அதை ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசையாக இருந்துச்சு எனக்கு. ஆனால் நாங்கள் இரும்பில் வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இரும்பில் கிடைக்கவே இல்லை. இன்றைக்கி ஆச்சூருக்கு போகிற வழியில் ஒரு கடையில் கிடச்சிது. நான் டீ பக்கத்தில் இருந்துச்சு. நாங்கள் உடனே வாங்கிட்டோம். அதோட ரூபா வந்து எவ்வளோன்னா 150 rupees. அடுத்து வந்து இந்த சட்டியில் அந்த ஒரு பொருள் மட்டும் லைட்டாக உடஞ்சிருந்துச்சு. இப்போது அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மா வந்து இரும்பு சட்டி தான் நிறைய இதில் பார்த்து வாங்கணும்னு சொல்லுவாங்க எனக்கிட்ட. நானும் அப்படி தான் சொல்லுவேன். இது வந்து குழம்பு பாத்திரம், குழம்பும் வச்சுக்கலாம், கூட்டும் வச்சுக்கலாம், எதுவும் ஃப்ரையும் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து ஒரு குடம் கொடுத்துருக்காங்க மண்ணில். இப்படி இருக்கு தண்ணி பிடிக்கிற குடம். ஒரு ஆட்டு உரல். இது வந்து அந்த கீழே வச்சு அந்த இது அரைக்கிறது வந்து அந்த உள்ள இருக்கு. இப்போ அதை இப்போ வந்து ஆட்டு உரலுக்கு இதையும் மண்ணில் தான் கொடுத்துருப்பாங்க. இது கொஞ்சம் உடஞ்சிருக்கு, அதான் பார்க்க உங்களுக்கு சரி. இப்படி எதாவது அரைச்சிக்கலாம். இது ஆட்டு உரல். அடுத்து வந்து இது வந்து ஒரு சோறு வடிக்கிற பாத்திரம். நம்ம கேட்டால் இன்னும் பெரிய கவரில் இதை போட்டு தருவோம். இது வந்து ஒரு கூட்டு சட்டி, குழம்பு சட்டி அங்கே இருக்குது. இது கூட்டு சட்டி மாதிரி. இது வந்து ஒரு இதுலேயும் இது குழம்பு சட்டி. இது இப்படி இருக்கு. அடுத்து வந்து ஒரு டம்மர் தந்திருக்காங்க. அடுத்து வந்து 2 பிளேட் தந்திருக்காங்க. இப்படி மூடி வச்சுக்கலாம். இதுக்கு மட்டும்தான் செட் ஆகும். இந்த இதுக்கு செட் ஆகாது. இதுக்கு நீங்கள் வீட்டில் இருக்க வேற ஏதாவது திங்ஸை வச்சு முடிக்கலாம். இப்போ வந்து கடைசியாக அடுப்பு. இதுதான் அடுப்பு. அடுப்பு வந்து எல்லாத்தோடையும் இது வந்து இந்த கவர். இப்போ வந்து அடுப்பில் ஃபஸ்ட்டு வந்து நான் இதை வைக்க போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி நேராக இருக்கணும். இந்த மாதிரி சாய்வாலாம் இருக்கக்கூடாது. வந்து நம்ம இது அடுப்பில் வச்சு பார்த்துட்டோம். அடுத்து இன்னொன்று அடுப்பில் வச்சு பார்த்துக்கலாமா? இதுவும் அடுப்பில் கரெக்டாக செட் ஆகுது. இது வந்து மூடி, அதான் சமைச்சா புகை வராமல் இருக்க மூடி வச்சுக்கலாம். இதே முடியை வந்து இப்போ நம்ம சாதம் வடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது சாதம் வடிக்கிறது. இது வந்து குடம். இது 2 ஸ்டவ்வில் வைக்கிற ஐட்டம் கிடையாது. இது 3. இப்போ வந்து இப்போ வந்து இத்தனை மட்டும்தான் ஸ்டவ்வில் வைக்க முடியும். உங்களுக்கு 4 பாத்திரம் தான் ஸ்டவ்வில் வைக்க முடியும். மீதியெல்லாம் ஆட்டு உரல் இதெல்லாம் ஸ்டவ்வில் வைக்க முடியும். இப்போ வந்து எத்தனை ஸ்டவ்வில் வைக்கிறது இருக்குன்னா 1 2 3 4 5 வந்து ஸ்டவ்வில் வைக்க முடியாது. 4 வந்து ஸ்டவ்வில் வைக்கலாம்.
இதில் 10 பீசஸ் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்தா இப்போ வந்து இதை எப்படி சீசனிங் பண்ணுறதையும் சொல்லிடுறேன். சீசனிங் பண்ணால் தான் ரொம்ப நாள் வச்சு விளையாட முடியும். கீழே போட்டால் மட்டும்தான் அந்த டீமில் ஓடியும், வேறு எந்த காரணத்துக்காகவும் அது உடையாது. இல்லாமல் சீசனிங் பண்ணாமல் நீங்கள் சமைச்சிங்கன்னா அது சும்மாவுக்குமே நிறைய இது உடைய ஆரம்பிச்சிடும் கொஞ்சம் கொஞ்சமாக. அடுத்து ஃபுல்லாகவே உடஞ்சி போயிடும். அதனால் சீசனிங் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யலாம். இது எப்படி சீசனிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம சீசனிங் பண்ணுற இடத்துக்கு போகலாம். அது நாங்கள் வெளியே ஹாலில் தான் பண்ணுவோம். அதனால திங்ஸ் எல்லாம் ஹாலுக்கு கொண்டு போகிறதுக்கு நான் உள்ள வச்சுட்டு இருக்கேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.